சாப்பிடுவா உங்களுக்கு ஆன்லைன் இது இருந்தது கொரியர் கீபோர்ட் ரிவ்யூ தான் பார்க்கணும். நம்ம போன வீடியோலேயே சொல்லியிருந்தோம் நம்ம கீபோர்ட் ரிவ்யூ தான் போட்டுருவோம்னு. நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணது என்னென்னா பொங்கலுக்கு முன்னாடியே வருவோம். அது இப்போ தான் வந்துச்சு, பரவாயில்ல. பொங்கல் அன்னைக்கு தான் வந்துருக்கு, பரவாயில்ல. நம்ம அது என்னாலும் நம்ம ரிவ்யூ பண்ணலாம். அதுக்கு முன்னாடி எல்லாத்துக்கும் ஹாப்பி பொங்கல். வாங்க நம்ம அன்பாக்சிங் பண்ணலாம். வாங்க நம்ம இப்போ அன்பாக்சிங் பண்ணலாம். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மைக்கு தான் இருக்குது. அப்புறம் இதுக்குள்ளே கீபோர்டு மிக்ஸாக இருக்குது, நல்ல வெயிட்டாகவும் இருக்குது. வேறு இங்கே போனோடனே ஃபஸ்ட்டு கம்பெனி பேர் தான் போட்டிருக்காங்க, கோயோ. வேறு சவுண்ட் மாஸ்டர் வந்து இந்த கீபோர்டோட கம்பெனி நேம். வேறு மாடல் நேம் கொடுத்துருக்காங்க. வேறு இங்கே வால்யூம், வேறு டெம்போ, டோனு, ஸ்டாப்பு, வேறு இங்கே நிறைய டெமோ மியூசிக்லாம் கொடுத்துருக்காங்க. இது டெமோ. வேறு இது வந்து ப்ரோக்ராம், ரெக்கார்டு, ப்ளே. இங்கே மொத்தம் 49 கீஸ்லாம் இருக்குது. வேறு இங்கே நிறைய டோன்லாம் இருக்குது. வாங்க நம்ம இப்போ மைக் டெஸ்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு மைக் டெஸ்ட் பண்ணலாம், அதுக்கப்புறம் நம்ம கீபோர்ட் டெஸ்ட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து நம்ம போர்ட்ஸ்லாம் பார்ப்போம். என்ன போர்ட்ஸ்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூஎஸ்பி இருக்குது, வேறு மைக்கு மாட்டுறதுக்கு இருக்குது, வேறு இதில் நம்ம சார்ஜ் போட்டு இது பண்ணிக்கலாம். அப்புறம் அதுக்கு முன்னாடி நம்ம மைக்கை பார்க்கலாம். மைக்கை இதில் மாட்டணும். அதில் நம்ம கீபோர்டு கூட கனெக்ஷன் கொடுத்தாலும் இது மைக்கும் ஒர்க் ஆகும். மைக்கு வாங்க நம்ம இப்போ மைக்கெல்லாம் ஏதாவது பேசலாம். வாங்க. ஹலோ ஹலோ ஹலோ. நல்லா தான் இருக்குது, ஆனால் ஒரு மாதிரி எரராக இருக்குது. கட் பண்ணியா? வாங்க. அதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும். ஸ்பீக்கர் வந்து ரொம்ப இந்த ஸ்பீக்கர் ஒர்க் ஆகிட்டு இந்த ஸ்பீக்கர் ஒர்க் ஆக மாட்டேங்குது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.